ஹாய், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சாட்டர்டே அதுவுமா இன்றைக்கி ஆஃபீஸ் வந்தாச்சு, கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால. இங்கே கொரியாவை பொறுத்தளவு மோஸ்ட் ஆஃப் த பிளேசஸில் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸ் இருக்கும். அங்கே நம்ம எந்த மாதிரியான காஃபி ஆர்டர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் காஃபி லாத்தே எடுக்க போகிறேன். ஸோ சூஸ் பண்ணிவிட்டு இப்போ பேமெண்ட். ஸோ பேமெண்ட் பண்ணிடலாம். இப்போது இந்த இடத்துல நமக்கு கப்பு வந்துடும். கப்பை எடுத்துகிட்டு திரும்ப இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு. காஃபி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த சைடில் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ஹோல்டர் இல்லை உங்களுக்கு சுகர் வேணும் அப்படின்னா அங்கே வச்சுருப்பாங்க. மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம்.